வணக்கம், உங்கள் SriMunish ரியல் எஸ்டேட் முன்வில் பேசுகிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி இண்டிபெண்டன்ட் ஹவுஸு சேல்ஸுக்கு பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா 525 ஸ்கொயர் ஃபீட் அந்த பில்டிங் இதோ வந்துடுச்சு பாருங்கள். இங்கே பக்கத்தில் நெல்சன் மாணிக்க ரோடு எல்லாம் பக்கம் 525 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு வித் பில்டிங் கிரவுண்டு அண்டு ஃபஸ்ட்டு செகண்டு பில்டிங்கு. இதனோட விலை பார்த்திங்கன்னா 1,05,00,000 சொல்கிறாங்க. கிளியர் டைட்டில் 100% வாஸ்து ப்ராப்பர்ட்டி. இன்கம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 இன்கம் வருது. 30 ஃபீட் ரோடு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இங்கே நெல்சன் மாணிக்கம் ரோடு, லயலா காலேஜு, பச்சைபாஸ் காலேஜு, ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்திங்கன்னா MGM ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே பக்கமாக இருக்குது. நல்ல ரெண்ட்டுக்கு ஒரு சில ஆல்ட்ரு பண்ணி விட்டால் நல்ல ரெண்ட்டை நம்ம பார்க்கலாம், மேலும் பார்க்கலாம். ரோட் சைடு உள்ள பால்கனி 525 ஸ்கொயர் ஃபீட் வித் G+2 பில்டிங்கு, கிளியர் டைட்டில். தேங்க்யூ.